ஹாய் ஹலோ வெல்கம் பேக். இன்றைக்கி வந்துட்டு ஹாஸ்பிட்டல் விசிட் தான். ஆக்சுவலி மேம் இன்றைக்கி தான் நான் பார்க்க போகிறேன் ஒரு 1 month கழிச்சு. பிகாஸ் அவங்க வந்துட்டு அவுட் ஆஃப் கண்ட்ரி 1 month தான். ஸோ அசிஸ்டண்ட் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ 1 month கழிச்சு மேம் பார்க்க போகிறனால கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. எப்போயுமே அப்படி தானே இருக்கும். அண்ட் இந்த டிவைஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு த்ரூ அவுட் ப்ரெக்னென்சி. பிகாஸ் 14+ வீக்ஸில் எனக்கு ப்ளீடிங் இருந்தனால அதுக்கப்புறம் எனக்கு ஹார்ட் பீட் பார்த்துக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இதாக இருந்த மாதிரி இருந்தது. லைக் இதை பார்த்துட்டுன்னா எனக்கு நிம்மதியாக இருக்கும். இந்த ஜெல் எல்லாமே அமேசானில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்டில் லிங்க் இல்லைங்க, நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பெஸ்ட்டு டிவைஸ் தான் சொல்லணும். இந்த ஃபீட்டல் டாப்பில் நீங்கள் வந்துட்டு ட்வின் பேபிஸாக இருக்கீங்க, இல்லை சிங்கிள் பேபி, உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கூட கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்துட்டு சாம்பாரும் இந்த கீரையும் தான். இதில் வந்துட்டு ரிச் இன் அயன் கண்டென்ட். ஸோ தச்சையில் இந்த கீரை வந்துட்டு கிடச்சிது, அதனால் வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு கிளம்பணும். அதனால் சாப்பாடே இறங்கலை. ஆக்சுவலி போய் மேம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருந்துச்சு. பிகாஸ் ஹீமோக்ளோபின் தானே கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதிசயமாக நான் தலையெல்லாம் அம்மா பின்னி விட்டுருந்தாங்க. ஸோ ரெடி ஆகி நாங்கள் வந்துட்டு கிளம்பி போனோம். ரிப்போர்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே நார்மல்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ 26 வீக்ஸ் ஆகுது. இப்போதைக்கு ஸ்கேன் எதுவும் எடுக்க வேணாம், 28க்கு அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் மட்டும் பார்த்துட்டு ஹார்ட் பீட் மட்டும் பார்த்துட்டு ஆல் ஓகே அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வரும்போது தான் ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்த விசிட் வந்துட்டு Feb 6 தான். டாட்டா பை, டேக் கேர்.